65 எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு செய்ய தேவையான பொருட்கள், நான் வஞ்சர மீன் எடுத்து வச்சுருக்கேன், அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட மசாலா பொருட்கள் பார்க்கலாம். மிளகாய் தூள், கரம் மசாலா, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர், லெமன் ஜூஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 2 ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கலர் வேணும்னா காஷ்மீரி சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அது கூட 3 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்ம பொரிக்கும் போது கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். 1/2 லெமன் ஜூஸ், இதை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி வச்ச ஃபிஷ்ஷை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி லைட்டாக ஒட்டினா போதும். ரொம்ப ஒட்டினா ஒரு மாதிரி பஜ்ஜி மாதிரி மாவாக வரும். இந்த மாதிரி லைட்டாக ஒட்டினா மட்டும் போதும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மசாலா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் ஊறட்டும். நம்ம இதை மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் பேனில் தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம மீனை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மீன் போடக்குள்ள ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் போடுங்க. மீன் எல்லா சைடும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம் மீனை. எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சூப்பரான ஃபிஷ் 65 ரெடி ஆகிடுச்சு.
இதை நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மீனில் தான் செய்யணும்னு கிடையாது, எந்த மீனில் வேணால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சாரா மாம்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.